வச்சுட்டு இதுக்குள்ள இருக்க சீட்ஸ் எடுக்கணும். நடக்கிறதும் பாலும் இல்ல நானும் தோழர் கடவுளாவே வச்சு பார்த்தாலும் சாப்பிட்டா இது வந்து நம்ம உரிச்சிட்டோம். இப்போ வந்து மிக்ஸி எடுத்து நான் எப்பவுமே பேரிஸ் பண்ணலாம். நாளைக்கு ஒரு பெரிய கேஸ்ல ஒரு பெரிய வக்கீலுக்கு நான் வாதாட போறேன். God bless you. உங்களுக்கான தெய்வமா போட்டு நீங்க ஆசீர்வாதப்படுங்க. வேற ஏதாவது கேஸ் எடுத்து நடத்து அசிஸ்ட் பண்றேன். ஒரு கடவுள பெரிய கேஸ் அப்பீல் ஆஃபர் தெரியுமா? நான் உன் லைஃப்ல எவ்வளவோ கேஸ் அப்பீல் ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மில்க் ஊத்தி போறது நீயே தான். சரிப்பா நான் உண்மையை சொல்றேன். நான் வந்து இப்போ மிக்சியில் அரைச்சிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன். திருப்பி என்ன பண்ணணும், ஃபுல் கிளாஸ் பாலையும் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம போய் வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். வீடியோ எடுக்கிறேன்.